குட் மார்னிங் சாம்பியன்ஸ். இந்த மென்டர்ஷிப் ப்ரோக்ராமில் வந்து வி ஆர் பிளேயிங் ஐபிஎல். ஐபிஎல்னா என்னங்க? இன்ட்ராக்டிவ் பார்ட்டிசிபேட் லேர்னிங். இன்ட்ராக்டிவ் பார்ட்டிசிபேட்டட் லேர்னிங்கிறது தான் ஐபிஎல். ஸோ நம்ம கூட ஐபிஎல் ஆடுறதுக்காக லட்சுமி நாராயண் வந்திருக்காரு. ஸோ லட்சுமி நாராயணோட இன்ட்ராக்ட் பண்ண போகிறோம். லட்சுமி நாராயண் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாரு. அவர் கூட இன்ட்ராக்ட் பண்ண போகிறோம். அப்போ அது மூலமாக நம்ம லேர்ன் பண்ண போகிறோம். ஸோ என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? In electrochemical machining, rate of material removal is ஆப்ஷன் ஏ inversely proportional to workpiece. Option B directly proportional to workpiece hardness. Option C independent of the workpiece hardness. Option D directly proportional to square of the hardness. ஸோ இங்கே எல்லாமே ஒர்க் பீஸ் ஹார்ட்னஸ் அப்படின்றது தான் இது பண்ணியிருக்காங்க. நம்மக்கிட்ட எம்ஆர்ஆர், ரேட் ஆஃப் மெட்டீரியல் ரிமூவல், எம்ஆர்ஆர். ஸோ எம்ஆர்ஆருக்கும் ஹார்ட்னஸுக்கும் தொடர்பு என்ன? இந்த பக்கம் ஹார்ட்னஸ், அந்த பக்கம் எம்ஆர்ஆர், ரெண்டு பேருக்குள்ள உறவு என்ன? இன்ஜினியர்னா யார் அப்படின்னா, ரெண்டு வேரியபிளுக்கு தொடர்பு படுத்தணும் இன்ஜினியர். நான் இன்ஜினியர் ஆகிட்டேன் அப்படின்னு சொன்னால் சொல்லுப்பா எம்ஆர்ஆருக்கு ஹார்ட்னஸ்க்கு என்ன ரிலேஷன்னா சொல்லிட்டானா அவன் இன்ஜினியர். சொல்லணும்னா ஒன்றும் கிடையாது, பயிற்சி எடுத்துகிட்டு வந்தால் இன்ஜினியர் ஆகிடலாம். ஸோ எம்ஆர்ஆருக்கும் ஹார்ட்னஸ்க்கு என்ன தொடர்பு அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, இட் இஸ் இண்டிபெண்ட் ஆஃப் ஹார்ட்னஸ். ஒர்க் பீஸ்க்கு ஹார்ட்னஸ்க்கு எம்ஆர்ஆருக்கும் தொடர்பே கிடையாதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன ஃபார்முலா கொடுத்துருக்காங்க? MRR is equal to I by A by F rho V. ஃபஸ்ட்டு வந்து M by ரோன்னு சொல்கிறாங்க, அப்புறம் M by T ரோன்னு சொல்கிறாங்க, அப்புறம் I by F rho Vன்னு சொல்கிறாங்க. இல்லை எம்ஆர்ஆர் வந்து இட் இஸ் ஃபங்க்ஷன் ஆஃப் கரண்ட், அட்டாமிக் வெயிட், டென்சிட்டி, வேலன்சி. IA ரோ V அப்படின்னு சொன்னாங்க. IA ரோ V அப்படின்னாங்க. அப்புறம் Fனா ஃபாரடே கான்ஸ்டன்ட் அப்படின்றது சொல்கிறாங்க. ஸோ இல்லாட்டி இதில் M மட்டும் தனியாக கண்டுபிடிக்கணும்னா M = ITA by FV சொல்கிறாங்க. இது மாஸ் ஆஃப் த மெட்டீரியல் டிசால்வ் ரேட் அப்படின்றாங்க. ITA by FV போட்டால் நமக்கு மாஸ் ஆஃப் மெட்டீரியல் டிசால்வ் ரேட் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எம்ஆர்ஆர் ஃபார்முலாவில் வந்து ஹார்ட்னஸில் இட் இஸ் இண்டிபெண்டன்ட் ஆஃப் ஹார்ட்னஸ் தெரிஞ்சுக்கணும். தேங்க்யூ சாம்பியன்ஸ்.